இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து சளி, தொண்டை வலி அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த வெத்தலை, துளசி இதெல்லாம் வச்சு கஷாயம் மாதிரி செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி மிட்டாய் டைப்பில் செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் இருக்க சின்னவங்க வந்து சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 5 ஓமவல்லி இலையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஓமவல்லி இலை வந்து சளியை நல்லா கரைச்சி வெளியில் எடுத்துகிட்டு வருங்க. இது கூட கொஞ்சமாக வந்து துளசி இலையை எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் அருகம்புல் எடுத்து வச்சுருக்கேங்க. அருகம்புல் வந்து நமக்கு சளி பிடிச்ச டைமில் இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து குப்பைமேனி இலை சேர்த்துருக்கேங்க. குப்பைமேனி இலை வந்து சூப்பராக வந்து சளியை கரைச்சி கொண்டு வருங்க. இது கூடவே வந்து ஒரு வெத்தலை, பெரிய சைஸ் வெத்தலை எடுத்திருக்கேங்க. அதை கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். சின்ன சைஸ்னால் 2 கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு, சின்ன துண்டு வந்து மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் பவுடராக கூட சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. நான் சேர்த்துருக்கிற எல்லாமே வந்து சளியை கரைச்சி கொண்டு வந்துட்டு தொண்டை வலியை சரி பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. இந்த மாதிரி அரைச்சதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஸ்வீட்டுக்காக நான் வந்து பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேங்க. பனங்கற்கண்டும் வந்து சளியை வந்து சரி பண்ணி கொடுக்குறதா, அதனால் வெல்லம் சர்க்கரையை விட பனங்கற்கண்டு சேர்த்துக்குங்க. சூப்பரான எஃபெக்டில் இருக்கும். பனங்கற்கண்டு கரையறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ வந்து பனங்கற்கண்டு வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. கரைஞ்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே கடாயை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வந்து வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். பனங்கற்கண்டில் நிறையா வந்து மண், தூசி எல்லாம் இருக்குங்க. அதனால் வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். வடிகட்டி சேர்த்துட்டு இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அதிமதுரம், 1/2 ஸ்பூன் வந்து அஸ்வகந்தா, இந்த 2ஐயும் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேங்க. அஸ்வகந்தா, அதிகரம் எல்லாமே வந்து நுரையீரலில் இருக்க சளியை வந்து சரி பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வருங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நல்லா கொதி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த துளசி, கற்பூரவள்ளி இலை அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்க போகிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கொதித்து வந்துட்டுருக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து இது நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இதனோட கலர் வந்து நல்லா டார்க் கலர் ஆக ஆரம்பிச்சிருங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து டார்க் கலராக வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எப்படி சரியான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து 2-3 ட்ராப் விட்டு பார்க்கணுங்க. இதை வந்து நல்லா உருட்டும் போது இந்த மாதிரி உருண்டு வரும். இது தாங்க சரியான ஸ்டேஜு. பாருங்கள், இப்போ நல்லா உருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இட்லி தட்டில் வந்து நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து குட்டி குட்டி இட்லி ஊற்றுவோல, அந்த இட்லி தட்டு நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன் ஃபுல்லாக. இதில் வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறேங்க. நார்மல் தட்டில் கூட நெய் தடவி கொஞ்சம் மாதிரி இந்த மாதிரி ஊற்றி கூட எடுத்துடலாம். இல்லைனா பட்டர் ஷீட் இருந்ததுன்னா அதில் கூட இந்த மாதிரி ஊற்றி இந்த ஷேப்பில் எடுத்துக்கலாங்க. இது வந்து இப்போ நல்லா சூடாக இருக்கும். இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. அப்படியே லைட்டாக விரல் வச்சு இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுக்கும்போது சூப்பராக வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சளி மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் ஓகே சாப்பிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சளி மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. இது வீட்டில் இருக்க சிம்பிளான பொருள்கள்லாம் வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். உடைக்கும் போது பாருங்கள், இங்கே மாதிரி சூப்பராக உடஞ்சி வரும்.